ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிராஜி கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம எப்படி ஸ்லைம் செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்லைம் செய்யறதுக்கு ஒரு பவுல், ஒரு ஸ்பூன், ஒரு வாட்டர் கலர், ஒரு கொஞ்சம் சோப்பு இருக்குது, சோப்பை கரைச்சி வச்சு தண்ணி, கேமின் பேஸ்ட்டெல்லாம் நான் சிலிண்டரில் வந்துட்டு ஏற்றி வச்சுருக்கேன். அப்புறம் ஃபெவிகம் தண்ணி ஏற்றி வைக்கிறோம், குந்தகம் வேணும் ஏற்றிட்டோம். உங்களுக்கு ஸ்லைம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கம் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்தது சிரஞ்சி இருக்காது, கேமின் பேஸ்ட்டை கொஞ்சமாக வந்துட்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேமின் பேஸ்ட்டு சிரஞ்சிலலாம் கேமின் பேஸ்ட் வைக்கணும். கலர் வந்துட்டு எந்த கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பிளாக் கலர் வந்துட்டு இதை ஆட் பண்ணேன். அதனால் பிளாக் கலரில் ஸ்லைம் வந்துட்டு ஓரளவுக்கு ஃபார்ம் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கேமின் பேஸ்ட் வந்துட்டு அதெல்லாம் ஓகே. இப்போ நமக்கு ஸ்லைம் வந்துட்டு ஓரளவுக்கு சிரிச்சு சோப் பவுடர் ஊற்றினா ஸ்லைம் வந்துட்டு ஒட்டாமல் வரும். அதனால தான் சோப் பவுடர் வந்துட்டு எடுத்துக்கிறோம். நான் வந்துட்டு இன்னொரு வீடியோ கூட ஸ்லைமில் போடுறேன். இந்த வீடியோ வந்துட்டு இன்னொரு ஸ்டெப் கூட இருக்குது. அந்த வீடியோ வந்துட்டு நான் போடுறேன். அது ஆக்டிவேட்டர் வாங்கினா அப்படி இல்லைன்னா போராக் சொல்யூஷன் அது சொல்யூஷன் வாங்கினாலும் ஓகே தான். ஓகேங்களா, எனக்கு ஸ்லைம் வந்துட்டு கையில் ஒட்டலை. இதோட ஒட்டாமல் வரணும் அப்படின்னா கேமின் பேஸ்ட் வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஊற்றணும். நான் வந்துட்டு 2 ட்ராப் வந்துட்டு கேமின் பேஸ்ட் ஊற்றிருக்கேங்க. ஓகே, அதுதான் நம்ம ஸ்லைம் வந்துட்டு ஜெல்லி ஸ்லைம் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிரஞ்செல்லாம் ஏற்றி வைக்கணுன்றத சிரஞ்சை ஏற்றி வச்சா எண்ணெய் ஊற்றுக்கிறேன் அப்படின்ட்டு தெரியும். நான் வந்துட்டு ஒரு 20 சிரஞ்சில் வந்துட்டு 20 சின்ன சிரஞ்சு தான் இருக்கேன். ஸோ சின்ன சிரஞ்சில் 20 ml வந்துட்டு ஊற்றினேன். அளவு அவங்க நம்ம ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, நம்ம ஸ்லைம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. வண்டி சட்டம் நிறையா கேட்கும். ஓகே நம்ம ஸ்லைம் கலர் நம்ம கையில் வந்துட்டு ஒட்டலை. பார்த்தீங்களா, எனக்கு கையில் வந்துட்டு ஒட்டவே இல்லை. ஓகேங்களா, அளவு தான் இந்த இன்ஃபர்மேஷன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.